Hi friends, welcome to Fun Cycling. This is Shinto. Fun Cycling channel இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பைசைக்கிளோட கேஜெட்ஸ். என்னென்ன பைசைக்கிள் கேஜெட்ஸ் மார்க்கெட்ல கிடைக்குது, நம்ம அதை யூஸ் பண்ணி எப்படி பைசைக்கிளை ஒரு ஸ்டன்னிங்கா பண்ணலாம்ன்றத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெல் இல்லாமல் இந்தியன் ரோட்ஸில் ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பெல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இந்த வீடியோ திடீர்னு பிளாக் அண்ட் ஒயிட் ஆச்சுன்னு பார்க்குறீங்களா? ஒரு அதரப்பரசான ஒரு சமாச்சாரம் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டாண்டர்ட் பெல். இது ஒரு 2-tone பெல். 1970s நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, இந்த பெல்லை தான் நீங்கள் செலக்ட் பண்ணி ஆகணும். இந்த பெல்லில் 2 விதமான சவுண்டு வரும். இதை கொஞ்சம் கையில் பிடிச்சி அடிக்கிறதுன்னா கொஞ்சம் கஷ்டம், ஸோ அதனால் அதை பண்ண முடியாது. இது ஃபுல்லாக குரோமியம் பண்ணியிருக்கிறாங்க. அண்டு இது மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பில்டு பெல்லை இனிமேல் நம்ம பார்க்க முடியாது. இது நம்ம முன்னாடி பார்த்த பெல்லோட ஒரு காம்பேக்ட் வெர்ஷன். இதுவும் ஒரு 2-tone பெல் தான். இதை அடித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருந்ததா? ஆல்ரைட். ஸோ இது ஒரு கியர் பெல். இப்போது எல்லாருமே காமனாக இந்த பெல் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இதுக்குள்ளே நிறைய கியர்ஸ் இருக்குது. இதோட சவுண்டை பார்ப்போம். இது பிளாக் கலரில் இருக்குது. இப்போ ஹேண்டில் பார்ஸ் நிறைய பிளாக்கில் வர்றதுனால இப்போது பிளாக் பெல்லை நிறைய பேர் விரும்புகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிட்ஸ் பெல். கிட்ஸ் சைக்கிளில் போட்டால் ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஐ லவ் மை பைக்னு போட்டிருக்கு. கிட்ஸ் நல்லா விரும்புவாங்க. ஸோ இது எப்படி அடிக்குன்னு பார்ப்போம். நல்லாவே அடிக்குது. ஸோ இது ஒரு கியர் பெல் தான். இது வந்து கிட்ஸுக்கு சைக்கிளில் யூஸ் பண்ணலாம். மேலே மெட்டல் இருக்குது, கீழே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இருக்குது. ஸோ முன்னாடி பெல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மெட்டல் இருந்தது, மேலேயும் கீழே மெட்டல் இருந்தது. இது வந்து மேலே மெட்டல், கீழே பிளாஸ்டிக்கு. ஸோ இது எப்படி அடிக்குன்னு பார்ப்போம். நல்லாவே அடிக்குது. இது ஒரு கிட்ஸ் பெல் தான். மேலே பார்த்தீங்கன்னா கேப் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது அடித்தா உங்களுக்கு சவுண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சவுண்ட் தான் வரும். எனக்கு கிட்ஸு இது ஒரு ஃபேன்சி பெல் தான் கிட்ஸுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது இப்போ முன்னாடி பார்த்த மாதிரியே ஒரு பெல் தான். மேலே ஒரு காம்பஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நார்த், ஈஸ்ட், சவுத்து எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ இது அலுமினியம் இது. ஓகே, இதோட சவுண்ட் பார்த்தீங்கன்னா ஓகே, இட்ஸ் ஆல் த சேம். முன்னாடி பார்த்த 2 பெல்லோட ஒரு காம்பேக்ட் வெர்ஷன் தான் இது. ஒரு சின்ன பெல். இதுவும் ஒரு ஃபேன்சி பெல் தான். இது என்ன பெல்லான்னு கேட்பீங்க என்ன? கண்டிப்பாக இது ஒரு பெல் தான். இது ரீசெண்டாக இப்போ நீங்கள் நிறைய வண்டிக்கு இதை பார்க்கலாம். இது வந்து ரொம்ப காம்பேக்டாகவும் இருக்குது, ரொம்ப டீசெண்டாக இருக்குது. இது ஒரு பெல்லுன்னே தெரியாது. ஆக்சுவலாக இது வந்து இன்விசிபிள் பெல்லுன்னு தான் சொல்கிறாங்க. இதை எப்படி அடிக்குதுன்னு பார்ப்போம். ஸோ நான் வந்து இப்போது ரைட் ரொட்டேட் பண்ணுறேன், ஒரு சவுண்டு கேட்கலாம். அதே மாதிரி நீங்கள் ரிவர்ஸ்லேயும் இதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். கேட்குதா சவுண்டு? எஸ், திஸ் இஸ் இன்விசிபிள் பெல். நல்லா இருக்கு இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம மேனுவல் பெல் பார்த்தோம். இது ஒரு எலக்ட்ரானிக் பெல். இதுக்கு வந்து பேட்ரி யூஸ் பண்ணி ஆகணும். இந்த இடத்துல 2 AAA பேட்ரி யூஸ் பண்ணணும். இது அதோட மவுண்ட். இது வந்து தேவையில்லைன்னா டிஸ்மவுண்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம், திருப்பி மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஒரு சிங்கிள் சவுண்டு வரும், ஒரு பேரட் சவுண்டு வரும். ஸோ இந்த இடத்துல பட்டன் இருக்குது. இந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சவுண்டு கேட்கலாம். பாருங்கள், நல்லா இருந்தால் சவுண்ட் கொஞ்சம் யூஜாகவே இருக்குது. கிட்ஸ் ரொம்ப விரும்புவாங்க. இதுவும் ஒரு எலக்ட்ரானிக்கல் ஹார்ன் தான், ப்ளஸ் லைட்டும் இருக்குது. ஸோ இது லைட்டோட பவர் நம்ம பார்ப்போம். இது ஹை பீமில் வந்து 250 லூமென்ஸ் இந்த பல்ப் தருது. ஸோ இதுக்கு லோ பீமும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஃப்ளிக்கரிங் மோட் கூட இருக்குது. ஃப்ளிக்கரும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஒரு லைட் ப்ளஸ் ஹார்ன் ரெண்டுமே சேர்ந்து 2-in-1. இது ஒரு ப்ரொஃபஷ்னல் சைக்கிளிஸ்ட்டுக்கு இது ரொம்ப முக்கியமாக தேவையான ஒரு ப்ராடக்ட்டு. ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு நல்ல ப்ராடக்ட். இது யூஎஸ்பி சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம், பின்னாடி அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது 2.5 hours வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு சிங்கிள் சார்ஜ் பண்ணிங்கன்னா
இது வித் ஸ்டாண்ட் பண்ணுறது. ஸோ நம்ம பெல் நிறைய பார்த்தாச்சு. இந்த பெல்லில் இந்த பெல்லை தவிர, இந்த ஹார்னை தவிர இந்த பெல்லுக்கு எல்லாமே நீங்கள் கொடுக்க வேண்டிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் மேலே கிடையாது. ஸோ ஹார்னுக்கு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 150 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த 2-in-1, அதாவது அந்த லைட் ப்ளஸ் ஹார்ன், இதுக்கு வந்து ஒரு 650லேருந்து 750 சார்ஜ் பண்ணுவாங்க. இது யூஎஸ்பி சார்ஜரோடு இருந்தால் ஓகேவா. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு கேஜெட் ஷோவில் இன்னொரு பைசைக்கிள் கேஜெட்டோட நான் உங்கள் முன்னாடி வரேன்.